ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் மேகமாக நல்லா சூழ்ந்துருக்கு. மழை வர மாதிரி இருக்குது. பாருங்கள், நிறைய நல்லா இருட்டி இருக்குது. வீட்டுக்கு கிளம்பணும். மாடுலாம் மேய்ஞ்சிட்ருக்கு. ஓட்டிகிட்டு போய் கட்டிட்டு போகணும். இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் மலைகள்லாம் சுற்றி இப்படி தான் இருக்கும். இதுதான் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் பசுமலை. இது மேலே தான் முருகர் இருக்கார். இங்கே கொஞ்சம் பனி சூழ்ந்துருக்குதா தெரியுதான்னு தெரியல. இங்கே லேசாக தெரியும். இன்னும் தெளிவாக ஒரு டைம் காட்டுறேன். இதுதான் எங்கள் ஊர். விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம். மழை வர மாதிரி இருக்குது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இயற்கையாக யாருக்கெல்லாம் இருக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.